இப்போ நம்ம பேனில் வந்து ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, போதும். ஆயில் ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட் வந்து லைட்டாக சூடானே ஆனியன். இப்போ லைட்டாக சூடாகிட்டு ஆனியன் போட்டுக்கலாம். அதை நல்லா ஃப்ரை பண்ணணும். இஞ்சி பூண்டு வந்து அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது போல் வந்துட்ட பிறகு நம்ம என்ன பண்ணோன்னா கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாசனையாக. இப்போ புதினா கொத்தமல்லி போடுறோம், கருவேப்பிலை போட்டே பண்ணணும். ஓகேங்களா? ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணிட்ட பிறகு சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ வேகிறதுக்கு நான் சால்ட் ஆட் பண்ணிடுறேன். சால்ட் வந்து தேவையான அளவு. ஓகேவா? இந்த கையிலே போட்டுக்கலாம். சால்ட் ஒரு சிட்டிகை சும்மா லைட்டாக போட்டால் போதும். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ஆட் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் ஆட் பண்ணி இப்போ வந்து இதை இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் மிளகு சீரகத்தூள் 1 ஸ்பூன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் அதுலேயே கொஞ்சம் வாட்டர் வந்துடும். அதுலேயே தண்ணி ஊற்ற தேவை. அப்படியே பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள் 2 மினிட்ஸ் கழிச்சு நம்ம இதுக்குள்ளே மூடி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள் இதில் எவ்வளோ வாட்டர் வருது பாருங்கள். இந்த வாட்டரில் அதுலேயே அது குக் ஆகிடும். ஓகேவா? இப்போ ஃபைனலாக நான் எப்படி வருதுன்ட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. இங்கே பாருங்கள் இப்போ ஃபைனலாக எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா எப்படி ஆயிலெலாம் மேலே வந்திருக்கு. ப்ளஸ் வந்து இந்த சிக்கன் எப்படி குக் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இதில் அப்படியே நம்ம புதினா போட்டு கொத்தமல்லி போட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சிக்கன் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.